Okay. The next piece will be another poem called Alavam Solul. This poem is about a woman's rags to riches story and how she became arrogant in her newly gained riches, disregarding her friends who helped her during hard times. This story will be told from the woman who helped the Nayika, arrogant, rich woman, succeed as she reacts to hearing that she has been bad-mouthed by the Nayika to everyone, and seeing how that the Nayika has become Lord Murugan's new favorite. This song is set in Shaurastam Ragam and in Adi Tala. அவள் மீது குன்றம் என்னடே அடியே போடே அவள் மீது குன்றம் என்னடே அதோவும் சொல்லுவாள் அவள் அநேகம் சொல்லுவாள் அவள் மீது குன்றம் என்னடே அடியே போடே அவள் மீது குன்றம் என்னடே அதுவும் சொல்லுவாள் அவள் அநேகம் சொல்லுவாள் அவள் மீது குன்றம் என்னடே அடியே போடே அவள் மீது குன்றம் என்னடே அதுவும் சொல்லுவாள் அவள் அநேகம் சொல்லுவாள் அவள் மீது குற்றம் என்னடே அடியே போடே அவள் மீது குற்றம் என்னடே மத்தியும் நதியணிந்த வைத்தீஸ்வரன் நாட்டில் பதியான முருகேசன் செய்த காரியது மத்தியும் நதி அணிந்த வைத்தீஸ்வர நாட்டின் பதியான முருகேசன் செய்த காரியது அதுவும் சொல்லுவாள் அவள் அநேகம்
மீது குன்றம் என்னடே என் நேரமும் இங்கே வந்து நகை என்று துணி என்று இரவல் கேட்ட நாள் போச்சே என் நேரமும் இங்கே வந்து நகை என்று துணி என்று இரவல் கேட்டு நாள் போச்சே எனக்கு எதிரியாக அவள் சொன்ன கரை வீட்ட மெத்தை வீடும் உண்டாதே எனக்கு எதிரியாக அவள் சொன்ன கரை வீட மெத்தை வீடும் உண்டாதே உன்னீதமான கட்டிலாச்சே மெத்தையாச்சே உயர்ந்த மகமல்திடு பட்டு புடவையும் ஆஜே உன்னீதமான கட்டிலாச்சே மெத்தையாச்சே உயர்ந்த மகமல்திடு பட்டு புடவையும் ஆஜே தன்னை விட பாக்கியசாலி கிடையாதிடமாச்சே தனியாய் இருந்தவர்க்கு தாதிமார்கள் உண்டாச்சே தன்னை விட பாக்கியசாலி கிடையாதிடமாச்சே தனியாய் இருந்தவர்க்கு தாதிமார்கள் உண்டாச்சே அதுவும் சொல்லுவாள் அநேகம் சொல்லுவாள் அவள் மீது குற்றம் என்னடே அடியே போடே அவள் மீது குற்றம் என்னடே அதுவும் சொல்லுவாள் அவள் அநேகம் சொல்லுவாள் அவள் மீது குற்றம் என்னடே அடியே போடே அவள் மீது குற்றம் என்னடே கையில் இல்லாதவர் ரெண்டு காசை கண்ட உடனே கர்வமேறி போச்சே கையில் இல்லாதவர் ரெண்டு காசை கண்ட உடனே கர்வமேறி போச்சே கருமணி குவழியில் இல்லாமல் நின்றவள்க்கு கழுத்தினில் கண்ட சரபும் உண்டாச்சே கருமணி குவழியில் இல்லாமல் நின்றவள்க்கு கழுத்தினில் கண்ட சரபும் உண்டாச்சே ரெண்டு கைகும் தங்கத்தினார் காப்பும் குலுசுமாச்சே ரத்னங்கள் இடைத்த ஜடை பிள்ளை ஜடை நாகமாச்சே ரெண்டு கைகும் தங்கத்தினார் காப்பும் குலுசுமாச்சே ரத்னங்கள் இடைத்த ஜடை பிள்ளை ஜடை நாகமாச்சே கண்டடத்தில் நின்றவள்க்கு கட்டு காவல் உண்டாச்சே கறந்து குடிக்க ஒரு தோட்டில் மாடும் உண்டாச்சே கண்டடத்தில் நின்றவள்க்கு கட்டு காவல் உண்டாச்சே கறந்து குடிக்க ஒரு தொட்டில் மாடும் உண்டாச்சே அதுவும் சொல்லுவாள் அவள் அநேகம் சொல்லுவாள். அவள் மீது குற்றம் என்னடே
அடியே போடி அவள் மீது குன்றம் என்னடி அதுவும் சொல்லுவாள் அநேகம் சொல்லுவாள் அவள் மீது குன்றம் என்னடி அடியே போடி அவள் மீது குன்றம் என்னடி என்னடி என்னடி